வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ பற்றி பார்க்க போகிறோம்னா, சுவிட்ச் சீட்டில் ரெகுலேட்டர் எப்படி மாற்றணும்னு சொல்ல போகிறேன். அந்த சுவிட்ச் சீட்டில் ரெகுலேட்டர் அதே கம்பெனி ரெகுலேட்டர் மாற்றினோம்னா அளவு சரியாக இருக்கும். அதை விட்டு வேறு கம்பெனி மாற்றும்போது அளவு கரெக்டாக வராது. நம்ம கட் பண்ணி தான் போடணும். அந்த மாதிரி என்ன பண்ணுங்கிறதான் சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. கட்டிங் பிளேடில் டிப்பில் அந்த எட்ஜில் வச்சு நம்ம ப்ரெஸ் பண்ணோம்னாவே அந்த ஹைலம் சீட்டில் சின்ன சின்ன பீஸ் அழகாக கட் ஆகிடும். நம்ம அப்படியே ரெகுலேட்டர் உட்கார வச்சுக்கலாம். இதுக்கு இன்னொரு வழியும் இருக்குது. ஆக்ஸா பிளேடில் சின்ன சின்ன கட்டிங் போட்டு கட் பண்ணாலும் உடையும், சீட்டை கட்டிட்டு அறுத்தாலும் உடையும். அதையும் நான் சொல்லிடுறேன். ஏன்னா கமாலில் நிறைய பேர் இப்படி பண்ணிக்கோங்க அப்படி பண்ணிக்கோன்னு சொல்லிகிட்டே இருக்கிறீங்க. நம்ம செய்யக்கூடிய எந்த வேலையாக இருந்தாலும் அதுக்கு பல வழிகள் இருக்குது. அதனால் நான் எந்தெந்த வேலை செய்யறனோ அந்த நேரத்தில் எடுத்து போடுற வீடியோ தான் இது. நம்ம ஆக்ஸா பிளேடில் அறுக்கும்போது கரண்ட்டில் படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கட்டிங் பிளேடில் கட் பண்ணுறது ரொம்ப சுலபமாக இருக்கும். கட்டிங் பிளேட் கட் பண்ணுறது ரொம்ப கவனமாக கட் பண்ணணும். இல்லைன்னா ஹைலம் சீட்டு உடஞ்சி போயிடும். இந்த மாதிரி முக்கியமான பயனுள்ள வீடியோஸ் நிறைய எடுத்து போகிறேன். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க, தெரிஞ்சவங்க சாதனம் எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.